Hi guys, welcome to my channel Vegetable. இன்னைக்கு நம்ம pancake எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து completely vegan. நம்ம இது banana யூஸ் பண்ணி செய்ய போறோம். ஒரு நல்ல ரைப்பான banana மேஷ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கப் milk ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்மண்ட் மில்க் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மில்க் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். டூ ஸ்பூன்ஸ் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆப்ஷனல் தான். 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ½ டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் சால்ட், 1 டீஸ்பூன் சின்னமன் பவுடர், இப்போ இந்த மிக்சரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம 1.5 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவை இந்த பேட்டரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஒரு பேனில் லைட்டாக ஆயில் விட்டுட்டு நம்ம தோசை எப்படி சுட்டு எடுப்போமோ அந்த மாதிரி இந்த பேன் கேக்கை கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கலாம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இது ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ஏற்கனவே சுகர் ஆட் பண்ணியிருக்கனால அப்படியே சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுகரியாக வேணும், நீங்கள் சுகர் டூத் பர்சன்னா இன்னும் கொஞ்சம் மேப்பிள் சிரப்போ இல்லை விப்டு க்ரீமோ மேலே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட பேன்கேக் ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வெஜிடபிள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.